உயிர்மை வலையொலி பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களுடன் உயிர்மை வசந்தகுமார். பொதுவாகவே மனித வாழ்க்கை மிகுந்த அதிசயத்துக்குரியது, மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. அப்படிப்பட்ட வாழ்க்கை ஒரு சில விபத்துக்களால், யாரோ செய்யக்கூடிய தவறுகளால் அந்த வாழ்க்கை மிகுந்த மரண வேதனை அளிக்கக்கூடிய, மறக்க முடியாத ஒரு பேராபத்திற்கு அந்த வாழ்க்கை மாறி போயிடுது அப்படிங்கிறத தான் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை குறித்து அறிக்கை நம்ம செந்தமிழன் சீமான் அண்ணன் வெளியிட்டிருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக. அப்படி அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்கு. திருப்பத்தூர் நாற்றம்பள்ளி அருகே கோர விபத்து. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கும் படுகாயமடைந்தவர்களுக்கும் உரிய துயர் துடைப்பு உதவிகள் வழங்க வேண்டும். வேலூர் மாவட்டம் பேரானம்பட்டை அடுத்த ஓனாங்குட்டை கிராமத்தைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்டவர்கள் கடந்த செப்டம்பர் 8ஆம் தேதி கர்நாடக மாநிலத்திற்கு சுற்றுலா சென்றுவிட்டு செப்டம்பர் 11 அன்று ஊர் திரும்பிக் கொண்டிருந்த போது அவர்கள் பயணம் செய்த வாகனம் திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றம்பள்ளி சண்டியூர் அருகே பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பழுதாக்கி சாலையோரம் நின்றிருந்த போது அதே சாலையில் வேகமாக வந்த பாரவுந்து சுற்றுலா வாகனம் மீது பயங்கரமாக மோதி நிகழ்ந்த விபத்தில் ஓனாங்குட்டை கிராமத்தைச் சேர்ந்த மீரா, தெய்வானை, சேட்டியும்மாள், தேவகி, சாவித்ரி, கலாவதி, கீதாஞ்சலி ஆகிய 7 பெண்கள் உயிர் இழந்ததுடன் மேலும் 14 பேர் படுகாயம் அடைந்த செய்தி அறிந்து பெரும் அதிர்ச்சியும் மிகுந்த மனவேதனையும் அடைந்தேன். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதலை தெரிவித்து துயரத்தில் பங்கெடுக்கிறேன். தமிழ்நாடு அரசு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் துயர்துடைப்பு நிதியாகவும், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் வழங்க வேண்டும் எனவும், படுகாயம் அடைந்தவர்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாயும் உயர் மருத்துவம் அளித்திட உடனடியாக உத்தரவிட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக தமிழ்நாடு அரசினை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் தன்னுடைய துயரத்தையும் மிகுந்த மனவேதனையையும் தெரிவித்து இந்த தமிழ்நாடு அரசுக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த குடும்பங்கள் தன்னுடைய சொந்தங்களை இழந்து வாடும் அந்த குடும்பங்களுக்கு உயிர்மை வலையொலியின் சார்பாக இந்த நேரத்தில் வருத்தங்களை தெரிவித்துக் கொண்டு, ஆறுதல்களையும் தெரிவித்துக் கொண்டு, இதில் அடிபட்டு படுகாயமடைந்த உறவுகள் அத்தனை பேரும் உடனடியாக குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என உயிர்மை வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.